Praise the Lord, Hallelujah, Sotram, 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 Sotram. Kartrude Adi Parishutha Namatuk, Mahime Undavadage, Priyamana Vargale, Indre, Randayati, Idibati, and October Madam, Idibati Arante, the Buddhan Kalame, Adigale, Edin the Kartre, Aradikum, Tudikum, Sarva Valamula Devana, Idikara Kartanama Varkil Tandirikaranala Waipukage, Nandriode Kartre Nam Tudipoma, Karangle Tuki, Kartrek Nandri Siletuvama, Sotram, Nandriode Sotrapa, Nandriode Nanglum. തുതിക്കരാണ്ടവരെ നേത്തു മുഴുവതാകെ കർത്ത നമ്മളെ പാതുകാത്തത് നിനയിത്ത് കരങ്ങളെ തൂക്കി കർത്തർക്ക് നന്ദി സെലുത്തുവോ സ്തോത്രം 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 ആമേൻ നേത്തു കർത്തർ നമ്മളെ പാതുകാത്തത് നിനയിത്തു ഭാരങ്ങൾ എത്രയോ പ്രശ്നങ്ങൾ എത്രയോ ഭാരങ്ങൾ എത്രയോ കലക്കങ്ങൾ കടന്നു വന്ന് എന്നാൽ അതിൻ മധ്യത്തിൽ കർത്തർ നമ്മളെ അത്ഭുതകരമായ വിധത്തിലെ കർത്തർ നമ്മളെ പാതുകാത്തിട്ടാർ അതർക്കാകെ നന്ദി സെലുത്തുവോ നന്ദിയോട് നാം തുതിപ്പോമ ആമേൻ നന്ദിയോടെ കർത്തരെ നാം തുതിപ്പോമ കടന്നു വന്ന പാതകളെ നിനയിത്തു ഭാരങ്ങൾ കർത്തർ ചെയ്ത അത്ഭുതങ്ങൾക്കാകെ ദേവനെ നാം തുതിപ്പോമാ നന്ദി സെലുത്തുവോമാ നേത്തെ രാത്രിയിൽ കർത്തർ നമുക്ക് നല്ല തൂക്കത്തിൽ തന്നതർക്കാകെ കർത്തരെ നാം തുതിപ്പോമാ നിമ്മതിയോടെ തൂങ്ങുംപടി കർത്തർ കൃപയെ ചെയ്തതർക്കാകെ നന്ദി സെലുത്തുവോമാ സ്തോത്രൻ രാജാ സ്തോത്രപ്പം ഇന്ന് കാലവേളയിൽ ആരോഗ്യമാക ബലത്തോടെ കർത്തർ നമ്മൾ എഴുപ്പതർക്കാകെ കർത്തർക്ക് നന്ദി സെലുത്തുവോമാ അമേൻ ഹാലൽ നാം പടുത്ത് നിദ്ര അമേൻ അടിയന്തിൻ കർത്തർ നമ്മളെ താങ്ങിനാർ ഹാൽ അതർക്കാകെ നാം ദേവനെ തുതിപ്പോമാ നാം എഴുമ്പാമൽ കർത്തർ നമ്മൾ എഴുപ്പതർ നാം തുതിപ്പോ നമ്മുടെ വല്ലമയാലോ ബലത്തിനാലോ അല്ലയോ കർത്തരുടെ കൃപയിനാൽ ഇന്ന് കാലേ വേളയിൽ നമ്മൾ അവൻ എഴുന്നിരിക്കാകെ നാം ദേവനെ തുതിപ്പോമാ നന്ദി സെലുത്തുവോമ ആണ്ടവരെ ഉമ്മക്ക് നന്ദി രാജാ ഉമ്മക്ക് സ്തോത്രപ്പാ ഇന്ന് കാലേ വേളയിലും എങ്ങനെ ജയത്തോടെ എങ്ങനെ വഴി നടത്തുക ഉമ്മുടെ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രപ്പാ നാങ്ങളുമേ തുതിക്കുക ആണ്ടവർ ഉമ്മുടെ മികന്ത കൃപയ്ക്കാകെ നന്ദി രാജാ ഉമ്മുടെ പെരിയ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രപ്പാ സ്തോത്രം സ്തോത്രം രാജാ സ്തോത്രപ്പാ നന്ദിയോടെ ഞങ്ങളുമേ തുതിക്കുക ആണ്ടവരെ നമ്മുടെ കേരവയ്ക്കാകെ ആകെ നന്ദിയപ്പാ നമ്മുടെ അൻപുക്കാകെ നന്ദി രാജാ നമ്മുടെ ഇറക്കത്തുക്കാകെ നന്ദി രാജാ ഞങ്ങളുമേ തുതിക്കരാണ്ടവരെ ഒരു തായ് തൻ പിള്ളയെ അമ്മ നേസിക്കുന്നതും മേലാണ് വിധങ്ങളെ നേസിക്കുന്ന നമ്മുടെ കേരവയ്ക്കാകെ നന്ദി രാജാ നമ്മുടെ അൻപുക്കാകെ ഞങ്ങളുമേ തുതിക്കരാണ്ടവരെ നന്ദിയോടെ ഞങ്ങളുമേ തുതിക്കരപ്പാ സ്തോത്രം സ്തോത്രം 99 സംഗീതം അതോടെ മുതലാവത് വസനം കർത്തർ രാജരീകം പണ്ണുകാർ ജനങ്ങൾ തത്തളിപ്പാറുകളാക അവർ കെരൂബുകളിൽ മധ്യയിൽ വീട്ടിരിക്കാർ ഭൂമി അസൈവതാക കർത്തർ സിയോനിൻ പെരിയവർ അവർ എല്ലാ ജനങ്ങൾ മേലും ഉയർന്നവർ മകത്വവും ഭയങ്കരവുമാണവും അത് നാമത്തെ അവർ തുതിപ്പാറുകളാക അത് പരിശുദ്ധമുള്ളത് അതോടെ 5 വസനം നമ്മുടെ ദേവനാകിയ കർത്തരെ ഉയർത്തി അവർ പാദപടിയിലെ പണിയങ്ങൾ അവർ പരിശുദ്ധമുള്ളവർ അതോടെ 9 വസനം നമ്മുടെ ദേവനാകിയ കർത്തരെ ഉയർത്തി അവരുടെ പരിശുദ്ധ പർവ്വതത്തിക്ക് നേരാക പണിയങ്ങൾ നമ്മുടെ ദേവനാകിയ കർത്തർ പരിശുദ്ധമുള്ളവർ നാം ചേർന്ന് ജപിപ്പോം എങ്കിലെ നേസിക്കുന്ന നല്ല ദേവനെ സ്വർഗീയ തകപ്പനെ അരുമയാണ് നല്ല കാലവേളയ്ക്കാകെ നന്ദി ചെലുത്തുകറപ്പ നേത്തു മുഴുവൻ എങ്ങളെ പാതുകാത്ത കൃപയ്ക്കാകെ നന്ദി ഇന്ന് കാലവേളയിൽ നിങ്ങൾ എഴുപ്പതർക്കാകെ സ്തോത്രം രാജാ ആരോഗ്യമാക ബലത്തോടെ നിങ്ങൾ എഴുപ്പതർക്കാകെ സ്തോത്രം നല്ല തൂക്കത്തെ തന്നതർക്കാകെ നന്ദി ഇന്ന് കാലവേളയിലും എങ്ങളെ പാതുകാക്കുമ്പടെ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രം രാജാ അപ്പാ ഇന്ന് ഭൂമിയെ ആമയുടെ മകത്വത്തിനാലെ നിറപ്പീറാകാണ്ടവരെ ഉമ്മുടെ കർത്താവിൻ ജ്ഞാനത്തിനാലും ഉമ്മുടെ ആമേൻ കർത്താവിൻ മകത്വത്തിനാലും ഇന്ന് ഭൂമിയെ നിറപ്പീറാകാണ്ടവരെ ആമേൻ സമുദ്രത്തിൽ ആമേൻ ഹല്ലേലൂയ തണ്ണീർ നാൾ നിറഞ്ഞിരിക്കുന്നത് പോലെ ആണ്ടവരെ അപ്പാ നമ്മുടെ മകത്വത്തിനാൽ ഇന്ന് മകത്തെ ഇന്ന് ഭൂമിയെ മൂടുവതാക ആണ്ടവരെ അതൃക്കാകെ ഞങ്ങൾ ചെബിക്കറ ആണ്ടവരെ നമ്മുടെ ജ്ഞാനത്തിൻ മകത്വത്തിനാലേ നമ്മുടെ നേസത്തിനാലും നമ്മുടെ അൻപിനാലും അപ്പാ ഹല്ലേലൂയ നമ്മുടെ കൃപയാൽ ഇന്ന് ഭൂമിയെ മൂടുവതാക ആണ്ടവരെ യേശുപ്പച്ച ഇന്ന് കാലവേളയിൽ ഇന്ന് മെസ്സേജ് കേട്ടുകൊണ്ടിരിക്കുന്ന ആമേൻ രോഗികളായിരിക്കുന്നവർക്കാകെ ഞങ്ങൾ ചെബിക്കറും യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഗുണമാകട്ടും ആണ്ടവരെ പിറവിയിലെ വന്നിരിക്കുന്ന കർത്താവ് ബലവീനങ്ങൾ പിറവിയിലെ വന്നിരിക്കുന്ന കുറവുകൾ യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഗുണമാകട്ടും ആണ്ടവരെ സുഖമാകട്ടും ആണ്ടവരെ പിറവിയിലെ കർത്താവ് വന്നിരിക്കുന്ന ആമൻ മുടന്തുകൾ കർത്താവ് സഫാണിയായിരിക്കുന്നവർ യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഗുണമാകട്ടും പിറവിയിലെ കർത്താവ് പേസ മുടിയാതിരിക്കുന്നവർ യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഗുണമാകട്ടും പിറവിയിലെ കർത്താവ് കുരുടരായിരിക്കുന്നവർ യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഗുണമാകട്ടും പിറവിയിലെ പേസാമേൻ ഹല്ലേലൂയ ആമേൻ നടക്ക മുടിയാതിരിക്കുന്നവർ യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഗുണമാകട്ടെ പിറവിയിലെ വന്നിരിക്കുന്ന എല്ലാ ബലവീനങ്ങളും യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഇപ്പോ ഗുണമാകട്ടും ആണ്ടവരെ കർത്തർ അത്ഭുതങ്ങൾ ചെയ്യുമപ്പ അവൻ കടൻ പറച്ചിലായിരിക്കുന്നവർ യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ വിടുവിപ്പീരപ്പ അത്ഭുതങ്ങൾ ചെയ്യും കുടുംബ സമാധാനം ഉണ്ടാകട്ടും സന്തോഷത്തെ കിടക്കട്ടും പ്രാമൻ പെറ്റുകൊള്ളട്ടും ആണ്ടവരും
இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர் நேராய பாதைகளில் நடக்கட்டும் ஆண்டவரே, எல்லா பாரங்களிலிருந்தும் விடுவிப்பீரப்பா. ஆமேன். அற்புதங்களை செய்யும், ஒவ்வொரு தேவைகளையும் சந்திப்பீர் ஆண்டவரே. ஆமேன். அல்ல, இன்று ராத்திரியில் நடக்கிற மீட்டிங்கை ஆசிர்வதியும், வெள்ளிக்கிழமையில் நடக்கிற சபாராதனையை ஆசிர்வதியும். ஆமேன். கர்த்தாவே, ஐந்து நாள் நடக்கிற ஸ்பெஷல் மீட்டிங்கை ஆசிர்வதியும். கர்த்தர் அற்புதங்களை செய்யும், பெரிய காரியங்களை செய்வீர் ஆண்டவரே. ஜெபத்தை கட்ட கிருபைக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் கல்கர நல்ல தகப்பனே. ஆமேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பான். கர்த்தருடைய கிருபையும் சமாதானம் எப்போதும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன். மறந்துடாதே. ஆமேன். இன்று ராத்திரியில் ஆமேன் 9:30 மணிக்கு நமக்கு மீட்டிங் இருக்கிறார். அந்த மீட்டிங்கில் மிஸ் பண்ணாமல் அந்த மீட்டிங்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆமேன். அந்த மீட்டிங்கில் பங்கு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய பெற்றோர்களே கூட இந்த மீட்டிங்காக நீங்கள் ஆமேன் இன்வைட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்திருக்கிற அற்புதங்கள் இந்த மீட்டிங் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறார் என்று அவரே ஆமேன் ஸ்தோத்திரம் அவரோடு நீங்கள் சொல்லுங்கள், அவரோட பேசுங்கள், அவரோட இன்வைட் பண்ணுங்கள். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அவன் வரும் திவசங்கள் நடக்கிற எல்லா மீட்டிங்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அவன் மத்தேயு 24:44 அதோட 44வது வசனம் ஸ்தோத்திரம். நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். ஆமீன் ஸ்தோத்ரம். பரிசுத்த ஆவி ஆமீன் திருச்சபையை பார்த்து ஆமீன் சொல்லியிருக்கிற ஆமீன் ஒரு வார்த்தை. பரிசுத்தாவை சொல்லுகிற, நீங்கள் எப்போதும் ஆமீன் எல்லா நேரத்தும் நீங்கள் என்ன செய்யணும்? ஆமீன் ஒருங்கி காத்திருங்கள். ஹல்லேலூயா. நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். நாம் ஆமீன் தேவ பிள்ளைகள் எப்போதும் தெளிந்த புத்தியோடு கூட ஆமீன் ஹல்லேலூயா ஆமீன் எச்சரிக்கையாய் ஆமீன் கர்த்தருடைய வர நம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நாம் ஆமென் ஹல்லேலூயா இந்த உலகத்தில் பலவிதமான இருக்கிற பலவிதத்தில் இருக்கிற ஆளுகள் இருக்கிறார், பலவிதத்தில் இருக்கிற டிஸ்கஷன் இருக்கிறார், பலவிதத்திலான டீச்சிங்ஸ் இருக்கிறார். கர்த்தர் வருவார், வரமாட்டீர்கள் அப்படி ஆமென் பல காரியங்களே ஆமென் பலர் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கார். ஆனால் கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கும் போது, அதை நாம் படிக்கும் போது, கர்த்தருடைய வரவை குறித்து, அந்த காலத்தை குறித்து சொல்லி இருக்கிற ஒவ்வொரு தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறிக்கொண்டே இருக்கிறார். கர்த்தருடைய வரவுக்கு சமீபமாயிருக்கிற என்று இந்த காலங்கள் நம்மளே ஆமீன் ஓர்ப்பித்து உணர்த்தி கொண்டே இருக்கிறார். ஆதலால் நீங்கள் கர்த்தருடைய வரவு சமீபமாயிருக்கிறார் என்று அறிந்து ஆமீன் அதற்காக நீங்கள் ஆயத்தமாய் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. எந்த காரியமாயிருந்தாலும் அதற்கு நமக்கு முன்னமே நமக்கு ஒரு அறிவு இருக்கும். ஹல்லேலூயா. ஒரு எக்ஸாம் ஆனா அந்த எக்ஸாமோட டேட் முன்னமே ஆமீன் ஹல்லேலூயா டிக்ளேர் பண்ணுவார். ஹல்லேலூயா. ஒரு வெக்கேஷன், இன்ன சமயத்துல ஒரு வெக்கேஷன் வரும்னு நமக்கு தெரியும். அந்த வெக்கேஷனோட டேட் முன்னமே நமக்கு தெரியும். ஆனா கர்த்தருடைய வரவே மற்றும் அந்த எந்த நாள் வருவார் என்று, எப்போ வருவார் என்றும் அந்த கரெக்ட் ஆக்குரேட்டான ஒரு டேட் நமக்கு இன்னும் யாருக்குமே தெரியாது. ஆதலால் நீங்கள் கர்த்தருடைய வரவுக்காக நீங்கள் காத்திருங்கள், ஆயத்தமாய் கொள்ளுங்கள், எச்சரிக்கையாயிருங்கள். ஆனா கர்த்தர் நிச்சயமாக வருவார். ஹல்லேலூயா. கர்த்தரை நேசிக்கிற தன்னுடைய பிள்ளைகளே சேர்த்துக் கொள்வதற்காக திரும்பவும் கண்டிப்பா கர்த்தர் வருவார். அதோடைய 46வது வசனத்தை வாசிக்கும் போது, எஜமானன் வரும்போது அப்படி செய்கிறவனாக காணப்படுகிற ஊழியக்காரனே பாக்கியவான். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புகள், எந்த காரியங்களை செய்வதற்காக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரோ அந்த காரியங்களை செய்து முடித்து அவன் ஒரு எஜமானனுக்காக காத்திருக்கிற போல, எஜமானன் வரும்போது அப்போட அவன் செய்கிறவனாக காணப்படுகிற ஊழியக்காரன் பாக்கியவான். ஹல்லேலூயா. மற்றவர்கள் ஆமீன் சொல்றதை பார்த்து ஹல்லேலூயா அதை கேட்டு ஹல்லேலூயா நீங்கள் ஆமீன் இந்த உலகத்துக்கு ஆமீன் ஒப்பாய் நீங்கள் நடக்காமல் ஹல்லேலூயா இந்த உலகத்தில் ஆமீன் ஹல்லேலூயா எல்லாத்துக்கும் ஒரு செகண்ட் சான்ஸ் இருக்கிறார். ஒரு எக்ஸாம் ஃபெயில் ஆன இன்னொரு எக்ஸாம் இருக்கு, ஒரு ஃபிளைட் மிஸ் ஆன இன்னொரு ஃபிளைட் இருக்கு, ஒரு ட்ரெயின் மிஸ் ஆன இன்னொரு ட்ரெயின் இருக்கு. ஆனா கர்த்தருடைய வரவில் நான் மிஸ் ஆகி போனா ஹலே இன்னொரு சான்ஸ் செகண்ட் சான்ஸ் கிடைக்கவே கிடையாது. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆதலால் ஆமீன் ஸ்தோத்திரம். இந்த மெசேஜை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய வரவுக்காக நீங்கள் ஆயத்தமாய் கொள்ளுங்கள். இன்னும் நீங்கள் ஆயத்தமாகவில்லை என்றால் ஹல்லேலூயா நீங்கள் இப்போதே ஆயத்தமாய் கொள்ளுங்கள். வாஞ்சையோட ஆமீன் ஹல்லேலூயா ஆக்ரகத்தோட கர்த்தருடைய வரவுக்காக நீங்கள் ஆயத்தமாய் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் ஆமீன் ஸ்தோத்திரம் இந்த பூமியிலே ஆமீன் ஹல்லேலூயா வாழ்வதற்காக அல்லவே கர்த்தர் நம்மளே பரலோகத்தில் நம்மளை
சேர்ப்பதற்காக கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். கர்த்தருடைய வரவுக்காக கர்த்தர் திரும்பி வருவார் என்று சொல்லியிருக்கிற அந்த வாக்குத்தத்தங்கள் நிச்சயமாக நிறைவேறுவார். கர்த்தர் நிச்சயமாக அந்த வார்த்தையை விட்டு விலகாதவர். அவர் நிச்சயமாக வருவார். விசுவாசத்தின் நாயகனும் ஆமென் ஹாலேலூயா சகலத்தையும் நிவர்த்திகரிக்கிற கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை நீங்கள் கண்களை எடுத்து பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஓட்டத்தை நீங்கள் ஸ்திரமாய் நீங்கள் ஓடிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் மட்டுமல்ல உங்களோடு கூட அநேகரும் அந்த இயேசுவோட வரவே நாம் நோக்கி பார்க்கும்படி இயேசுவோட வரவில் எடுத்துக்கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்யட்டும். அதற்காக நீங்கள் ஆமேன் அவரே கூட ஹாலேலூயா உபதேசித்துக் கொள்ளுங்கள், போதித்துக் கொள்ளுங்கள். அவரே கூட நீங்கள் ஆயத்தமாக்கிக் கொள்ளுங்கள். நீங்களும் ஆயத்தமாக்கிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வளருவோம், நாங்கள் அதிகரிப்போம், நாங்கள் பெருகுவோம். ஒரு மகத்தமாயிருப்பார். We are blessed, we are really blessed, we are permanently blessed and highly favored. God bless you, God bless you, God bless you. Amen.